எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எப்போவுமே இதே மாதிரியான வீடியோ வந்து டிசம்பர் மாதத்தில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். பட்டு இந்த தடவை 2024 அக்டோபர் மாதமே வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது நம்ம பெரும்பாக்கம் நூக்கம்பாளையம் சைடில் இருக்கிற அந்த கெனால் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு மழைக்கு முன்னாடியே சில ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் வந்து எடுத்துருக்கிறோம். நம்ம வந்து வாட்டர் கெனாலில் இருக்கிற அந்த பாத்தில் இருக்கிற இது ரப்பிஷ்லாம் எடுத்துருக்கிறோம். ப்ளஸ் வாட்டர் பிளான்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். டிஎன் அலர்ட் ஆப்லாம் வந்து போட்டிருக்கிறோம். அது நிறைய ஏரியாவில் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல பாதி வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க, பாதிக்கு மேலே பண்ணல அப்படிங்கிறது வந்து தெரியுது. அந்த வாட்டர் பிளான்ஸ்லாம் அப்படியே தான் வந்து இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2015 அதுக்கப்புறம் 2015க்கு அப்புறமே ஒவ்வொரு தடவையும் எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போ எல்லாமே இந்த ஏரியா வந்து கம்ப்ளீட்டாக வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா இங்கே வந்து பெரும்பாக்கம் ஏரி மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி சரௌண்டிங்ஸ்லேயும் நிறைய ஏரிகள் இருக்குது. அங்கேருந்து அந்த தண்ணி பெரும்பாக்கம் ஏரிக்கு வரும். பெரும்பாக்கம் ஏரியிலேருந்து அது அப்படி இந்த கெனால் வழியாக வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது நம்ம அந்த காந்திநகர் சொசைட்டி 3rd கிராஸ் ஸ்ட்ரீட்டில் அந்த ரேடியன்ஸ் பக்கத்தில் இருக்கிற அந்த கெனால். அந்த கெனால் வந்து பாருங்கள், அந்த சிமெண்ட் ஸ்ட்ரக்சர்லாம் உடஞ்சி இந்த இடத்துலேருந்து தண்ணி வந்து டுவோர்ட்ஸ் அந்த குளோபல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போகிறதுக்கு எந்த வழியும் இல்லை. பின்னாடி அங்கே வந்து காசா கிராண்ட் ஃபர்ஸ்ட் சிட்டி வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணட்டும். பட் இந்த வாட்டரை வந்து அவங்க ஃப்ரீயாக அலோவ் பண்ணலை. அங்கே பிளாக்கேஜ் இருந்தது அப்படின்னா அந்த ஏரியிலேருந்து வர்ற தண்ணி எல்லாமே வந்து இங்கே வெளியில் வரும். இங்கே இருக்கிற எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸும் 100% அஃபெக்ட் ஆகும். ஒவ்வொரு மலையிலையும் நாங்கள் முழுசாக அஃபெக்ட் ஆகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு தீவு மாரி ஒரு 3 நாள் எங்கேயும் வெளில வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஒரு மழை முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஆகிற பொருள் செலவுகள் வந்து அதிகம். அது இண்டிவிஜுவலாக எங்களோட வெஹிக்கிள் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மோட்டர் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை லிஃப்ட் சர்வீஸாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையை வந்து கொடுத்துட்டு போகுது. அது இந்த வருஷமும் நடக்கும், நம்ம பெரிய மழை பெஞ்சுதுன்னா. ஸோ அது நடந்ததுக்கப்புறம் மழையில் எந்த அளவுக்கு இருக்குது இந்த ஏரியா அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு வீடியோ எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ஒரு நல்ல ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அதோட பாதிப்புகள் வந்து குறையும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரொம்ப நன்றி. தேங்க்ஸ்.